வணக்கம், வெல்கம் டு ருசிகர உணவு. இன்றைக்கி நம்ம 10 நிமிஷத்தில் எப்படி பாம்பே ஹல்வா சூப்பராக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1 கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1.5 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். 12 போல் முந்திரியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். 3 கலர் எசன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று கூட எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் இந்த மாதிரி நெய் தடவி வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதில் தான் கொட்டி ஆற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. 1 கப் கார்ன்ஃப்ளவருக்கு 1.5 கப் தண்ணி, 1க்கு 1.5 சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இருக்கக்கூடாது, நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டு இதை ஓரமாக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரியை நல்லா வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ முந்திரி வறுப்பட்டுருச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இதே பேன்லேயே நான் 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1.5 கப் சர்க்கரைக்கு 1.5 கப் தண்ணி அதையும் சேர்த்துட்டு, இதுக்கு கம்பி பதம் எது கிடையாதுங்க. ஜஸ்ட்டு இந்த சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி பிசுபிசுப்பு தன்மை வரும்போது நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வருது, நல்லா பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்போ நான் இதில் எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே வந்து இதில் மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் சேர்க்கும்போது நல்லா கைவிடாமல் கிண்டணும், அதுதான் முக்கியமான விஷயம். 1லேருந்து 2 நிமிஷத்துலேயே கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ தான் நல்லா கெட்டியாக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. இந்த அல்வா பொறுத்த வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிண்டணும். அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் நெய்யே போதுமானதுங்க. இது நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த கலருக்கு வந்தாலே நல்லா குக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். நம்ம சேர்க்கும் போது ஒயிட் கலரில் இருந்துச்சு, இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிகிட்டே இருங்க. நெய் ஃபுல்லாக உள்வாங்கிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து நெய் தனியாக பிரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து முந்திரியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஓரத்துலலாம் நெய் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப சுலபமாக சீக்கிரமாக செய்யக்கூடியதுங்க, அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முந்திரியை கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நான் வந்து 3 கலர் சேர்க்க போகிறேன். நீங்கள் ஒரே ஒரு கலர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 கலர் சேர்க்கறதுனால 3 தனித்தனி பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக பிரித்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு கலர் கூட பயன்படுத்திக்கலாம். நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு 3 கலர் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் எசன்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் 2 நிமிஷம், 1லேருந்து 2 நிமிஷம் குக் ஆனால் போதும். ரொம்ப டைம் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இடையிடையே நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து 3யுமே வந்து ஒரே டைமில் செய்யணுங்க. ரொம்ப டைம் எடுத்துருச்சு அப்படின்னா இந்த அல்வா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரே டைம்லேயே செய்யுங்க. பாருங்கள், இப்போ நான் 3 அடுப்பு இருக்கிறனால 3யுமே வந்து பேரலாகவே செஞ்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் இல்லைனா அடியில் தட்டையாக இருக்க கரண்டி, அப்படி இல்லைனா டம்ளரோட பின்பக்கத்தை வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க ஷேப்காக. இது நல்லா 1 மணி நேரம் இருக்கட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து பீசஸ் போட்டுடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியானது தான். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரையை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா பப்ளியாக இருக்குன்னு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ருசிகர உணவு, முகம் அறியாமல் சுவை அறிவோம். நன்றி.